We request the group leaders to please come inside the meeting hall. Ella group leadersum dai seidhu meeting hall kulle varumbadiyaga anbodu ketukolugirom. Group leaders andaru dai chesi meeting madhyala vachi kucholsanga korchunam. This is a request from our chief pastors. Brothers also, please come and sit on the near the green mat. Idhu nammudaiya thalamai pastorgalude vendugola irukkirathu. Dai seidhu sagodharargalum kuda neengal munbaga vandu பச்சை பாயின் ஓரத்திலே அமரும்படியாக கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். மனையக்கா பிரதான பாஸ்டர் காரு செப்பினாரோ தப்பகொண்ட பிரதர்ஸ் அந்தரம் வச்சு ఈ మధ్య భాగంలో చివరి భాగంలో కూర్చోవాలని కోరుచున్నారు. Do not sit on the green mat. பச்சை பாயின் மேல் யாரும் உட்கார வேண்டாம். பச்சை பாயின் ஓரத்திலே உங்களுடைய பாயின் ஓரத்திலே உட்காரும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். ఈ గ్రీన్ మ్యాట్ మీద ఎవరు కూర్చోవద్దు గానీ దాని ప్రక్క భాగంలో కూర్చోవాలని తెలియపరుస్తున్నాం. If any of you is found with mobile phones, it will be confiscated. நீங்கள் யாராவது மொபைல் போன் வைத்திருப்பதாக கண்டறியப்பட்டால் அது பறிமுதல் செய்யப்படும். தயச்சேசி எவரైనా மொபைல் போன் ఉన్నట్లయితే మీరు ఆ మొబైల్ ఫోన్ తీసుకొనబడను. Now we listen to that song number 3 in Tamil again. தமிழிலே மூன்றாவது பாட்டை இப்பொழுது நாம் மறுபடியாக கேட்க போகிறோம். Sing along. நீங்கள் எங்களோடு சேர்ந்து பாட பிரயாசப்படுங்கள். தமிழம் பாட்டா மூடோ பாட்டனோ மாதோ கூட சேரி பாடுவாலని கோர்ச்சுனாம். என்னாத்துமா பிழைக்குமா என் இதயத்தவிப்பு தீருமா கண்ணீராமுனவும் இருளென்னுறவும் தனிமை உணர்வும் தீருமா உதய
Now we'll all sing this together. இப்பொழுது நாம் எல்லாரும் இதை சேர்ந்து பாட போகிறோம். மனம் அந்தரமும் சேரி பாட போச்சுனாம். We've heard this song 3 times now, so we'll all sing it loudly. நாம் 3 முறை இதோட இந்த பாட்டை கேட்டிருக்கிறோம். இப்பொழுது நாம் எல்லாரும் சத்தமாக சேர்ந்து பாட போகிறோம். 3 சார்ல மனம் வினியினாமோ இப்போ இந்த சமயமுல மனம் அந்தரமும் சேரி பாட போச்சுனாமோ. This is a contemplative song, so please do not clap your hands. இது ஒரு தியானித்து பாடுகிற பாட்டு, எனவே நீங்கள் கைகளை தட்ட வேண்டாம். இது தியானிச்சு பாடே பாட்டு கணக்க மீறு தப்பட்ல கொட்டவத்து. கலந்து கொண்ட பிற்பாடு உங்களில் பலரும் இங்கே வந்திருக்கிறீர்கள். இரண்டாவது குரூப் ஆக்டிவிட்டிலோ பால் பொந்தின தர்வாத மீரந்தரும் இக்கடக்கு வச்சினார். Many of you are going through very basic struggles that should not be found in a born again Christian. மறுபடியும் பிறந்ததான ஒரு கிறிஸ்தவன் அல்லது கிறிஸ்தவளுக்குள் இருக்கக்கூடாத அடிப்படையான போராட்டங்களை நீங்கள் பலரும் சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். மரலா ஜென்மிச்சு கிறிஸ்தவனாக உண்டினட்டுவண்டி வாரு
ఉండకూడని పోరాటములను మరలా మీరు సంధించవచ్చు. A born again Christian will not watch movies. మరుబడియం పరందదానా ఒక క్రైస్తవన్ అవన్ తిరైపడంగలే పార్క మాటాన్. తిరిగి జన్మించినటువంటి ఒక క్రైస్తవుడు అతను సినిమా చూడడు. A born again Christian will not watch porn. ஒரு மறுபடியும் பிறந்த கிறிஸ்தவன் ஆபாச படங்களை பார்க்கவே மாட்டான். திருகி ஜென்மின்ற கிறிஸ்தவனோ அசஹயமైనటువంటి படங்களை చూడడు. A born again Christian will not indulge in sexual activities. ஒரு மறுபடியும் பிறந்த ஒரு கிறிஸ்தவன் மாம்சத்தோடு சம்பந்தப்பட்ட பாலியல் பாவங்களில் ஈடுபட மாட்டான். మరలా తిరిగి జన్మించిన ఒక క్రైస్తవుడు శరీర సంబంధమైన పాపానికి పోడు. బట్ వై ఇస్ దిస్ బీయింగ్ ఫౌండ్ ఇన్ స్పిరిట్ ఫిల్డ్ క్రిస్టియన్స్? అనల్ అభిషేకం పొందబడ్డ క్రైస్తవులకులే ఇంత కార్యాలు ఏం కనబడుగుండిన? అభిషేకించబడిన క్రైస్తవుల్లో ఇటువంటి కార్యములు ఎందుకు కనబడుచున్నది? వాట్ వెంట్ రాంగ్? ఎన్న తవరు నడందది? ఎక్కడ తప్పు జరిగినది? సంథింగ్ హస్ గాన్ రాంగ్ ఇన్ అవర్ ఫౌండేషన్. నమ్ముడి అస్థిభారతில் ఏదో ఒక తవరు నడందిరుకలేదు. మన యొక్క పునాది వేయబడిన సమయములో ఏదో ఒక తప్పు జరిగినది. When we claim to be born again, we have been born again without having an encounter with Calvary. நாம் రక్షించబడిరుకరోం అంటే నాం சொல்லுகிறோமே ஆனால் நாம் రక్షించబడిరుப்பது కల్వరియோடு ஒரு சந்திப்பை நமக்கு கொடுக்காமலேயே அந்த రక్షிப்பு காணப்படுகிறது. మనము రక్షణ పొందినామని చెప్పుచున్నాం కదా, రక్షణ పొందిన సమయంలో కల్వరి దర్శనం లేకయే పొందినాం. So today we are going to dedicate this half an hour in restoring our foundation. இந்த அரை மணி நேரத்தை இப்பொழுது நம்முடைய அஸ்திவாரத்தை புதுப்பிக்கும்படியாக, அதை சீர்படுத்தும்படியாக நாம் செலவிட போகிறோம். இந்த கண்ட சேபோ எக்க புனாதி ஸ்திரமான புனாதிகா உண்டுட்டுகா மனம சரிதிதுகா போச்சுனா. How many of you youngsters will say my heart is hard? உங்களில் வாலிபர்களாகிய உங்களில் எத்தனை பேர் என்னுடைய இருதயம் கடினப்பட்டிருக்கிறது என்று ஒத்துக்கொள்வீர்கள்? யவனசுலரா, எந்த மந்தி இருதயமும் கடினமா உண்டனி தலசு உண்டாரு. At least in certain areas I'm far away from Jesus, my heart is not able to respond to Christ in the proper way. சில பகுதிகளிலாவது என்னுடைய ஜீவியமானது கிறிஸ்துவோடு மிகவும் தூரத்தில் காணப்படுகிறது. என்னுடைய இதயமானது கிறிஸ்துவை விட்டு தூரமாக காணப்படுகிறது. அவர் என்னோடு பேசும்போது இடைப்படும் போது என்னுடைய இதயம் அவருக்கு சரியான விதத்தில் பிரதியுத்தரம் கொடுக்க முடிகிறது இல்லை. கொந்தமந்தி எவனஸ்தலோ கிறிஸ்துக்கு தூரமுகா ஹதயம் கனபடுச்சுனது வலன ஆயன மாட்டாளே ஒக்க சொரமு வினலேனி பரிசுத்தல உண்டாரு. Such youngsters who feel in some areas of my life my heart is hard. என்னுடைய வாழ்க்கையின் சில பகுதிகளிலாவது என்னுடைய இருதயம் கடினமா இருக்கிறது என்று உணர்கிற வாலிபர்கள், நாயக இருதயம் பாகமுலோ கடினமுகா உண்டனி தலஞ்சே எவனஸ்லாரா. The Calvary's love that is supposed to maintain softness in my heart is not there. என்னுடைய இருதயத்தை மிருதுவாக வைத்துக் கொள்ள வேண்டியதான அந்த கல்வாரி அன்பு எனக்குள் இல்லை என்று சொல்லுகிறவர்கள், நான் இருதயமன மிருதுவா உச்சுகொனியா கல்வாரி பிரேம நாளோ லேதனி செப்புகொனே எவனஸ்லாரா. I want my foundations restored. I want that close relationship with Christ of Calvary. என்னுடைய அஸ்திவாரம், என்னுடைய வாழ்க்கையின் அஸ்திவாரம் சீர்படுத்தப்பட புதுப்பிக்கப்பட நான் விரும்புகிறேன். கல்வாரியில் தொங்குகிற இயேசுவோடு ஒரு நெருங்கிய உறவை நான் ஏற்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன் என்று சொல்லுகிறவர்கள், நாயக்கா புனாதி திரும்புகா உன்னுண்டு நிமித்தம் சரிதித்துக் கொண்டு கல்வாரி தரிசனம் காவாலனி கோரே எவரஸ்தலு. I want that vision of Calvary when I close my eyes. என்னுடைய கண்களை நான் மூடும்போது அந்த கல்வாரி தரிசனம் எனக்கு தேவை என்று சொல்லுகிறவர்கள், நான் கண்ணில மூச்சுக்குனப்படு கல்வாரி சிலுவை தரிசனம் காவாலனி செப்புகொனே எவரஸ்தலு. For a few minutes stand on your knees and close your eyes. சில நிமிடங்கள் உங்களுடைய முழங்காலில் நின்று உங்களுடைய கண்களை மூடுங்கள். கொஞ்ச நிமிஷமளோ மோக்கரிச்சி கண்ணில மூயண்டி. You are going to talk to Jesus. நீங்கள் இப்பொழுது இயேசுவோடு பேச போகிறீர்கள். இப்பொழுது మీరు యేసుతో మాట్లాడబోతున్నారు. Maybe your heart is hard, but with the strength that you have, you talk to Jesus. உங்களுடைய இதயம் ஒருவேளை கடினமா இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு இருக்கிற அந்த கொஞ்சம் பலத்தோடு நீங்கள் இயேசுவோடு பேச ஆரம்பியுங்கள். మీ இதயம் ஒருவேளை கடினமா உண்டவச்சு, మీకునే కొంచెం బలంతో యేసయ్యతో మాట్లాడండి. This song begins with a question, will my heart survive? இந்த பாட்டு ஒரு கேள்வியோடு ஆரம்பிக்கிறது, என்னுடைய இதயம், என்னுடைய ஆத்மா பிழைக்குமா? ఈక పాట ఒక ప్రశ్నతో ప్రారంభించబడుచున్నది, నా యొక్క ప్రాణము తిరిగి మరలా బ్రతుకునా? Will that yearning of my heart come to an end? That yearning for holiness, that yearning for restoration, will that come to an end? என்னுடைய இதயமானது பரிசுத்தத்துக்காக தவிக்கிறதே, என்னுடைய இதயமானது நான் சீர்படுத்தப்பட வேண்டும் என்று ஏங்குகிறதே, அந்த ஏக்கம் தவிப்பு தீருமா? నా యొక్క హృదయం అనేది పరిశుద్ధత కొరకు ఏక క్రీముగా తీవ్రతతో ఆశపడుచున్నదే, ఆ యొక్క తీవ్రత తీరునా? Tears have been my meat, darkness is my companion.
கண்ணீர் தான் என்னுடைய உணவாக இருக்கிறது, இருளோடு தான் நான் உறவு கொண்டிருக்கிறேன். கண்ணீரே நா பானிய பாவமு சீகடையே நா சவாசுவைலதி. Close your eyes. அப்படி சொல்லுகிறவர்கள் கண்களை மூடுங்கள். நான் செப்புகுனே பிரதி ஒக்கரும் கண்ணிலும் ஐயன். And start praying. ஜெபிக்க ஆரம்பியுங்கள். பிரார்த்தித்து பிராரம்பிச்சண்டி. Let that small yearning in your heart for holiness. அந்த சின்ன ஒரு ஏக்கம் உங்களுடைய இருதயத்திலே பரிசுத்தத்துக்காக உண்டாயிருக்கட்டும். Let that yearning turn into words now. அந்த ஏக்கம் வார்த்தைகளாக மாறட்டும். ஆயக்கா தீவிரதா ஒக்க மாட்டலகா மாறனிவண்டி. Your mind is in confusion. உங்களுடைய மனது குழம்பி போயிருக்கிறது. மீ மனசு தாறுமாறுகா உள்ளதா? Your life is in a mess. உங்களுடைய வாழ்க்கை அது முற்றிலும் ஒரு கெட்டு போன நிலவரத்தில் இருக்கிறது. மீ ஜீவிதம் சமஸ்தமும் கூட பாடையின ஸ்தித்தில உள்ளதா? But Jesus is more powerful than your confusion. ஆனால் உங்களுடைய குழப்பத்தை காட்டிலும் இயேசு அதிக சக்தி உள்ளவராய் இருக்கிறார். அதே மீ அக்காசியோ கந்தரகோன ஜீவிதானி கண்டே இயேசு சக்திவந்தனாக உள்ளாரு. Jesus can bring you out of that mess you are in. நீங்கள் இருக்கிறதான அந்த குழப்பத்திலிருந்து, அந்த சிக்கலிலிருந்து இயேசு உங்களை வெளியே கொண்டு வர முடியும். அகந்தரகோளமாயினாலே ஜீவிதமுள்ளவனுண்டி இயேசுவினை விடுவிச்சுகளனு. We request all the volunteers and servants of God to please stand up and stand around these youngsters. Ella volunteersum ella kathude ooliyargalum neenga daivseyidu elumbi nindru inda valibargalai suttilum nindukollumadiyaga naangal anbodu kettukollugirom. Daivseyidu volunteersu devani sevakalandru kuda yavanasthulukku saayanga lechi nilabadanani korchunnam. Today Jesus is going to restore these youngsters. Indraikku Yesu inda valibargalai marubadiyum அவருடைய சமூகத்திலே சேர்த்துக் கொள்ளுகிற சீர்படுத்துகிற வேலையை செய்ய போகிறார். As we servants of God and volunteers pray for you. கர்த்தருடைய ஊழியர்களும் வாலண்டியர்ஸுமாகிய நாங்கள் இப்பொழுது உங்களுக்காக செபிக்கிற இந்த வேலையில் இதுகோ மேமு தேவனி சேவகுளைனா மேமு வாலண்டியர்ஸ் சேரி மீ கொருக்கு பிரார்த்தனை செய்வோச்சு. Young boys, young girls, you close your eyes and start praying for yourself. வாலிப சகோதரனே, வாலிப சகோதரியே, நீ உன்னுடைய கண்களை மூடி உனக்காக செபிக்க ஆரம்பி. யோ யவனசுடா யவனசுடாரா கண்ணுல மூசி நீ கொருக்கு பிரார்த்தனை செய்ய பிராரம்பிச்சு. Jesus, I want true repentance. இயேசுவே எனக்கு ஒரு உண்மையான மனஸ்தாபம் வேண்டும். இயேசையா நான் நிஜமான பச்சாதாபம் காவாலி. Holy Spirit, I want to weep for my sins. பரிசுத்த ஆவியானவரே, என்னுடைய பாவங்களுக்காக நான் கண்ணீர் விட விரும்புகிறேன். பரிசுத்தாத்மா தேவுடா, நான் பாவங்களுக்காய் கண்ணீர் காட்டுச்சுனாலு. Jesus, I want to see that vision of Calvary. இயேசுவே நான் அந்த கல்வாரி காட்சியை பார்க்க விரும்புகிறேன். இயேசையா நீ கல்வாரி சிலுவதற்கு சூடாலனி வாஞ்சிஸ்துனா. Let your voice break out of your hardness. உங்களுடைய இருதய கடினத்தை தாண்டி உங்களுடைய சத்தமானது வெளியே வரட்டும். மீ கடின இருதயாన్ని தாட்டி மீ சப்தம் பைடுக்கு ரானேவண்டி. From that mess you are in, from that dustbin you are in, from that hole you are in, let your voice come out. நீங்கள் இருக்கிற அந்த சிக்கலிலிருந்து, குழப்பத்திலிருந்து, நீங்கள் விழுந்து கிடக்கிறீர்களே அந்த குப்பை தொட்டியிலிருந்து, நீங்கள் அகப்பட்டிருக்கிறீர்களே அந்த குழியிலிருந்து, உங்களுடைய சத்தம் வெளியே புறப்படுவதாக. மீரு கந்தரகோளமுள்ளவனுண்டி, மீரு படின சிக்கலோனுண்டி, குண்டல்லோனுண்டி, கோதுலோனுண்டி, மீரு பைடுக்கு ரம்மணி பிரபு பிலிசோனா. There's someone who has come down to your pit, who has come down to your dustbin where you are lying down fully dirty and ugly. He wants to listen to your voice. அழுக்கலைந்து அசிங்கமான கோலத்தில் நீ விழுந்து கிடக்கிறாயே, அந்த குழியிலிருந்து, அந்த குப்பை தொட்டியிலிருந்து உன்னை தூக்கி எடுக்கும்படியாக, உன் சத்தத்தை கேட்கும்படியாக அந்த குழிக்கு, அந்த குப்பை தொட்டிக்கு ஒருவர் இறங்கி வந்திருக்கிறார். இதுகோ அசையமைனா சத்த குப்பலாலுண்டி, புரத குட்டலாலுண்டி, நீ சப்தாலே விரி பைக்கிலவனத்திலானிக்கு ஒரு வியக்தி வச்சியனா. Young boys, young girls, do not hold your voice. This is the time. Cry out. வாலிபர் சகோதரனே, வாலிபர் சகோதரியே, உன்னுடைய சத்தத்தை அடக்கி வைக்காதே. இதுதான் உனக்கு கிடைக்கிற சரியான நேரம். நீ சத்தமிட்டு கூப்பிடுவாயாக. எவனஸ்டா எவனஸ்டாரா, நீ சப்தம்தோ தேவனுக்கு முறைபெட்டு தாஜ்பெட்டு வந்து. Young boys, young girls, tell Jesus who is standing next to you in that dustbin, tell him the nakedness of your life. இதோ உன்னை விழுந்து கிடக்கிற அந்த குப்பை தொட்டியிலே உன் பக்கத்தில் வந்து நிற்கிறாரே அந்த இயேசுவினத்தில் உன்னுடைய நிர்வாணமான, உன்னுடைய வெளியரங்கமான கோலத்தை நீ அவருக்கு சொல்வாயாக. இதோ நீ படியில் சத்த குப்பை தொட்டிலோ பிரகடன இயேசுவைக்கு
கதலு செப்பபோ Do not hide anything எதையும் மறைத்து வைக்காமல் வெளியலங்கமாக்கி சொல்வாயாக தேனினி தாஜி பெட்டகா பயிரங்கங்கா ஒப்புகோலு செய்வோ Don't get filled in the spirit now talk to Jesus இப்பொழுது யாரும் அபிஷேகத்தில் நிரம்ப வேண்டாம் இயேசுவோடு நீங்கள் பேசுங்கள் இப்பொழுது எவரும் அபிஷேகமுல நிரம்பப்படவத்து இயேசுவைதோ மாட்லாடండి Let the Holy Spirit move upon you and break your hard heart பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மேல் அசைவாடி உங்களுடைய கடின உள்ளத்தை உடைப்பாராக பரிசுத்த ஆத்மாவுடைய பலமத்தில் சஞ்சரிச்சி கடின இதயத்தை பதிலு செய்வோச்சுனா All volunteers and servants of God pray for these youngsters. எல்லா ஊழியர்களும் எல்லா volunteersம் இந்த வாலிபர்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருங்கள். சேவகலந்தரனு volunteers சந்தரு கூட இவனசுகளுக்கு பிரார்த்தனை செய்யండి. Young boys, young girls, as you pray, look to Jesus hanging on Calvary and talk to that Jesus. வாலிப சகோதரனே சகோதரியே நீ ஜெபித்துக் கொண்டிருக்கும் போதே கல்வாரியில் தொங்கிக் கொண்டிருக்கிற அந்த இயேசுவை நோக்கி பார்த்து நீ அவரிடம் பேசுவாயாக எவன சகோதரி எவன சகோதரிடா கல்வாரி சிலுவல வேலாடுத்துனா இயேசுதோ மாட்டாளனே You know why Jesus is hanging on the cross? యేసు ఏన్ సిలువయిల్ తొంగి కొండిరుకరారు అంటే నీకు తెలియమా? యేసు ప్రభు సిలువల ఎందుకు వేలాడుచున్నాడో నీకు తెలియనా? You are happy about the wrong things and therefore he is going undergoing pain. నీ తవరాన కార్యంగలై చేది అదిల్ ఇన్బం కాంగరాయ్ అదిల్ సంతోషం పడగరాయ్ ఎనవేదాన్ అవర్ అంద వేదనయై పట్టుకొండిరుకరా. ను పలవిలమైన పాప కార్యములను సంతోషిస్తున్నావు. యేసు సిలువల అందుకే సిలువల వేలాడినా. Close your eyes. Look at Jesus hanging on the cross and tell him I'm sorry Jesus. கங்களை மூடி சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிற அந்த இயேசுவை பார்த்து இயேசுவே என்னை மன்னித்து விடு என்று கேளுங்கள். கண்ணளோ மூச்சுகொளி சிலுவல வேலாடுன இயேசுவை சுத்தி இயேசையா நா பாபவுல క్షమించుమని వేడుకొనండి. As you cry to the Holy Spirit. நீங்கள் பரிசுத்த ஆவியானவரை நோக்கி கதறும்போது మీరు పరిశుద్ధాత్మను చూచి we are going to pray to the Holy Spirit నాంగలు పరిశుద్ధావియానవరిని నోకి చెబికబోగరో మేమును పరిశుద్ధాత్మను చూచి ప్రార్థించబోచున్నా to break your hard heart ఉంగలుడియ కడిన ఉల్లతే అవర్ ఉడైకుమనియై నాంగల్ చెబికబోగరో మీలో ఉన్న కడిన హృదయాన్ని బద్దలు చేయబోచున్నా to melt your heart to tears ఉంగలుడి హృదయతే ఉరికి అదిలిరుంది కన్నీరే అవర్ పురపడబడమనియై చెబికబోగరో నీయొక్క హృదయాన్ని కరిగించి కన్నీటి దారులుగా చేయబోచున్నా We'll give you 2 minutes confess all your sins. நாங்கள் உங்களுக்கு 2 நிமிடம் சமயம் கொடுக்கிறோம். உங்களுடைய எல்லா பாவங்களையும் நீங்கள் அறிக்கை செய்யுங்கள். மேம 2 நிமிஷம் மீது சமயம் இருந்துச்சுனா மீ பாவங்களை ஒப்புக்கொள்ளండి. Some of you are crying keep crying ungalil silar aludhu kondirukkireergal thodandhu alungal meelo kannamandi yechuthu unnaru kanasaginchi eduvandi some are not crying silar alamudiyavillai kontamandi yechudukku veelu kaadum illai some are not even able to close their eyes silaral kangalai kuda moodamudiyavillai kontamandiki kallu moodidaniki kuda veelu padatam ledhu you have gone far away from Jesus neengal yesuvai vittu vegudooram sendu vittirgal meer yesuvai vidichi chaala dooram ellipoyinaru but we are praying for you ana naangal ungalukkaga chebithukondirukkaru aithe meemu mee koraku prarthana cheyichunnam god the father is near you பிதாவாகிய தேவன் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறார் தன்றையின தேவனு மீ பக்கன நிலபடி இருக்கிறார் Jesus who is hanging on the cross is near you சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிற இயேசு உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறார் சிலுவல வேலாடின இயேசு மீ பக்கன உள்ளாடு The Holy Spirit who moved upon the darkness is now moving upon you
இருளின் மேல் அசைவாடி கொண்டிருந்ததான பரிசுத்த ஆவியானவர் இப்பொழுது உன்மேல் அசைவாடி கொண்டிருக்கிறார். ஜலபல மீது அல்லாடுச்சுன்ன ஆத்மா தேவனும் இப்படி நீ மீது அல்லாடுச்சுன்னாடு. Do not tell lies, do not hide the truth. Tell him, open your naked soul to Jesus. நீங்கள் பொய் சொல்ல வேண்டாம், உண்மையை நீங்கள் மறைக்க வேண்டாம். உங்களை வெளியரங்க கோலமாக்கி இயேசுவிடம் உள்ளபடியே உங்களுடைய நிலவரத்தை ஒத்துக்கொள்ளுங்கள். மீறு அபத்தம் செப்பவத்தோ மீறு பகிரமுகா சிலுவமச்சல இயேசு திட்டா பகிரமுகா ஒப்புக்கொள்ளండి. As you confess your sins, நீங்கள் உங்களுடைய பாவங்களை அறிக்கை செய்யும் போதுதானே மீறு மீ யொக்க பாபமுலு ஒப்புக்கொண்டபடே. Maybe nobody knows. இயேசுவுக்கும் தெரியும், பிசாசுக்கும் தெரியும். இயேசுவுக்கு தெரியும், சாத்தானுக்கு தெரியும். Before the devil points to you and says, this person belongs to me, cry out to Jesus, he's standing near you. பிசாசு உன்னை சுட்டி காட்டி இந்த நபர் எனக்கு சொந்தம் என்று உரிமை பாராட்டுவதற்கு முன்பாக நீ இயேசுவை நோக்கி கூப்பிட்டு விடு, இதோ இயேசுவின் பக்கத்தில் நின்று கொண்டிருக்கிறார். அப்போ அது வியக்தி அவரனாக தெரியலன்னு சொப்பக்க முந்தே நீவு இயேசுவைக்கு மொறபெட்டி வேடுக்கோ, பிரபு நீக்கு பிரக்கன நிலபடி உள்ளார். Only 1 minute more. ஒரு நிமிடம் மாத்திரமே மீந்திருக்கிறது. ஒக்க நிமிஷம் மாத்திரமே எனக்கு இவ்வளவு. Volunteers and servants of God, let us also sanctify ourselves. கர்த்தருடைய ஊழியர்களும் volunteersமாகிய நாமும் நம்மை சுத்திகரித்துக் கொள்வோமாக. Volunteers நிலவரன தெய்வ சேவகரந்தரும் தம்மை தாமே சுத்திகரித்துக்கொண்டு காக்க. In 2 minutes there's going to be a change in the atmosphere. 2 நிமிடங்களில் இங்கே இருக்கிற இந்த சுற்றுச்சூழல் மாறப் போகிறது. 2 நிமிஷம்ல இக்கட பரிஸ்தித்திலன்னீ கூட மாறப் போச்சுனதே. 30 seconds more, cry out to Jesus for forgiveness. 30 vinadigal meendirukkirade yesuvai nokki mannippukaga kalarungal. 30 seconds maatrame unnadi yesai vaipu choochi yelavande. Amen. This song says, like the morning rays, the shepherd of our heart is going to shed forth his rays of grace upon us. உதய கதிர் போல் இதய மெய்ப்பன் புதிய கிருபை வீசுவார் என்று இந்த பாட்டின் வரிகள் சொல்லுகிறது. உதய காலவனா உயிர்ச்சே கிரணம் போலே மெய்ப்பேட்டுவண்டி ஒக்க காபரவலே இயக்க பாட்டு அர்த்தம் தெரியும். The son of righteousness is in our midst. நீதியின் சூரியன் நம்முடைய மத்தியில் இருக்கிறார். நீதி சூரியனான இயேசு மர மத்தியில் உன்னாடு. Those who want forgiveness, மன்னிப்பு வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள், சமாபண காவலனி வேடுக்குனவாறு. Those who want those rays of grace to fall on you, அந்த கிருபையின் கதிர்கள் என் மேல் விழ வேண்டும் என்று விரும்புகிறவர்கள், ஆ கிருபா கிரணமுல நான் மீத படவலனி வேடுக்குனவாறு. Those who want an assurance, Jesus has accepted me once again, இயேசு மறுபடியுமா என்னை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்கிற நிச்சயம் எனக்கு வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள், இயேசு பிரபுனு நானும் திருப்பி அங்கீகரிச்சேன் சொல்லுகிற பிரதி ஒக்கரு. Please stand up where you are. நீங்கள் நிற்கிற இடத்தில் தானே எழும்பி நில்லுங்க. మీరు లేచి నిలబడండి. As you stand up, మీరు ఎలిమి నిల్కుమొని మీరు లేచి నిలబడినప్పుడు the sun rays of Jesus Christ are going to touch you. యేసు క్రీస్తువిన్ సూర్య కదిర్గలు మిమ్మల్ని తొడపోగరదు. యేసు క్రీస్తు సూర్య కిరణములు మిమ్మల్ని తాకబోచునది. The Holy Spirit is going to accept your sacrifice. పరిశుద్ధ ఆవియానవర్ ఉంగలడియ బలియై అంగీకరించే పోగురా. పరిశుద్ధాత్మ దేవుడు మీ యొక్క బలిని అంగీకరించబోచునా. The sun rays of forgiveness are going to dawn on you. మన్నిప్పు యంగర సూర్య కదిర్గల్ ఉంగల్ మేల్ ఉదికే పోగరదు. క్షమాపణనే సూర్య కిరణములు నీ మీద ఉదయింప చేయుచునా. This is the meeting place between heaven and earth. ఇది పరలోకతకుం భూమికుం ఇడయే నడకర సంధిపిన్ ఇనమగ ఇరుకరదు. ఇది భూలోకాని పరలోకాని మధ్యలో జరిగే కార్యముగా ఉన్నది. క్లోజ్ యువర్ ఐస్ అండ్ అబ్సార్బ్ దోస్ సన్ రేస్ ఆఫ్ ఫర్గివ్నెస్. కంగలై మూడి అంద మన్నిపిన్ సూర్య కదిర్గలై మీరు ఉంగలకుల్ ఏచుకొలుగల్. కన్నలు మూసుకొని ఆక క్షమాపణ కిరణములను అంగీకరించండి. దోస్ సన్ రేస్ ఆర్ కమింగ్ ఫ్రమ్ కల్వరీ. అంద సూర్య కదిర్గల్ సిలువైలిరుంది వరుగరదు. ఆ సూర్య కిరణములు
సిలువలో నుండి వచ్చునది. You first saw a bleeding man hanging on the cross. మొదలில் సిలువையில் தொங்கிக்கொண்டிருக்கிற இரத்தமடிகிற ஒரு புருஷனை நீங்கள் பார்த்தீர்கள். ఇదిగో సిలువలో వేలాడుతున్న రక్తంతో నిండిన పురుషుని మీరు చూచిరా. His flesh was torn, his bones were visible. அவருடைய மாம்சம் கிழிக்கப்பட்டு அவருடைய எலும்புகள் காணப்படக்கூடியவைகளாக இருந்தன. ஆயன தேகமும் ஜீஞ்சபடி எலும்புகளன்னியு கனபடுச்சுனது. Close your eyes and look at the Jesus. கண்களை மூடி அந்த இயேசுவை பாருங்கள். கண்ணுல மூசுக்கொண்டு இயேசுவை சூடండి. Now that Jesus has transformed into a resurrected shining sun. இப்பொழுது அந்த இயேசு ஒரு உயிர்த்தெழுந்தவராக பிரகாசிக்கிற சூரியனாக அவர் மறுரூபப்பட்டிருக்கிறார். From that sunlight, rays are shining into your soul. அந்த சூரிய கதிர்களிலிருந்து கதிர்கள் உங்களுடைய ஆத்மாவின் மேல் வீசுகின்றன. On those rays there are certain letters. அந்த கதிர்களில் சில எழுத்துக்கள் காணப்படுகின்றன. ஆ கிரணமுலா நுண்டி கொண்டு அக்ஷரமுலு கனபடுச்சுனவே. You are forgiven. நீ மன்னிக்கப்பட்டாய். நீவு நீங்கள் கண்களை மூடி அந்த சூரிய கதிர்களை அனுபவிங்கள். நீரு கண்ணில மூச்சுவலி சூரிய கிரணமான அனுபவிச்சோ இதை அம்மை பண் புதிய கிருபை வீசுவா ஆத்துமா Your soul will survive. உன்னுடைய ஆத்மா பிழைக்கும். நீ பிராணமோ திருகி பிரதிகிம்ப கொடுனு. Your life is going to be a life of testimony once again. உன்னுடைய வாழ்க்கை மறுபடியும் ஒரு சாட்சி வாழ்க்கையாய் மாறப் போகிறது. நீ ஜீவிதோ ஒரு சாட்சி ஜீவிதங்க மாறப் போவனு. புதிய கிருபை வீசுவா ஆத்துமா பிழைக்கும் பாதை செழிக்கும் வாழ்க்கை மணக்கும் மீண்டுமா உதய கதிர்போ இதயமே பண் புதிய கிருபை வீசுமா ஆத்துமா பிழைக்கும் பாதை செழிக்கும் வாழ்க்கை மணக்கும் மீண்டுமா I shall live again. நான் மறுபடியும் பிழைப்பேன். நான் மரணம்
இதயத்தவிப்பு தீருமா கண்டேன் நுரவும் உள்ளத்தின் கனவும் பிழைக்கும் நிச்சயம் ஆத்துமா கண்டேன் நுரவும் உள்ளத்தின் கனவும் பிழைக்கும் நிச்சயம் ஆத்துமா கண்டேன் நுரவும் உள்ளத்தின் கனவும் பிழைக்கும் நிச்சயம் ஆத்துமா கண்டேன் நுரவும் உள்ளத்தின் கனவும் பிழைக்கும் நிச்சயம் The atmosphere is changing. சுற்று சூழல் மாறிக்கொண்டே இருக்கிறது. சுற்று பரிஸ்தித்தில பிரபாவம் மாறிச்சுள்ளது. Sin is receding. பாவம் பின்வாங்குகிறது. பாபம் வெனகபடி போகுகிறது. Darkness is receding. அந்தகாரம் பின்வாங்குகிறது. அந்தகாரம் வெனகபடிச்சுள்ளது. Demons are receding. பிசாசுகள் பின்வாங்குகின்றன. அபவாதி வெனகபடிச்சுள்ளாடு. Now Jesus is next to you. இப்பொழுது இயேசுவின் பக்கத்தில் நின்று கொண்டிருக்கிறார். இப்பொழுது இயேசு பிரபு பக்கத்தில் நிலபடியுள்ளார். He is your life partner. He is the dream of your heart. அவர்தான் உன்னுடைய வாழ்க்கை துணை. அவர்தான் உன்னுடைய உள்ளத்தின் கனவு. ஆயனே நீ யாக்க ஜீவிதம் யாக்க தோடு. ஆயனே நீ யாக்க கனவு. Those thoughts that he thought about you, those seeds that he has sowed in your heart, will they fail? Never. அவர் உன்னை பற்றி நினைத்த நினைவுகள் அவர் உனக்குள் விதைத்த விதைகள் தோற்குமா ஒருபோதும் தோற்காது. ஆனா நீ குறிச்சின ஆலோசனை நீ குறிச்சின உத்தேசமும் ஒக்க ரோஜு கூட மாறி போவோம். The one who hung on the cross for you on Calvary, will he forget you? No, never. உனக்காக சிலுவையில் கல்வாரியிலே தொங்கினவர் உன்னை மறந்து விடுவாரா? ஒருபோதும் மறக்க மாட்டார். நீ கொடுக்கு சிலுவையிலே வேலாடினா இயேசு நின்னு ஒக்க ரோஜு கூட மறவனே மறவனு. He is standing before you with a zealous face and saying, "You are mine." உனக்கு முன்பாக ஒரு வைராக்கியமான முகத்தோடு நின்று கொண்டு நீ என்னுடையவன் நீ என்னுடையவன் என்று அவர் சொல்லுகிறார். ஆயினா நீ கொடுக்கு வைராக்கியம் கலிகிறவாடுக நீ பிரக்கண நிலபடி நீவு நாதானவு நீவு நாவாடு வச்சபிச்சுனார். கல்கதா மலையில் கோர சிலுவையில் ஜீவரைந்தவர் மறப்பாரோ அவர் நினைத்த நினைவும் விதைத்த விதையும் ஆனாதி நோக்கமும் தோற்றிடுவோ அந்தம் வரையுமே சொந்தம் பாராட்டியே சியோன் மலையிலே செத்திடுவார் அந்தம் வரையுமே சொந்தம் பாராட்டியே சியோன் மலையிலே For the last time செத்திடுவார் Clap your hands and sing You are mine. அந்தம் வரையுமே சொந்தம் பாராட்டி You are mine. அந்தம் வரையுமே சொந்தம் பாராட்டி மலையிலே செத்திடுவார்
Hallelujah. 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 For the presence of God, for the moving of God in our midst, let us all praise God for a while. దేవునికి సన్నిధానము కొరకు ఆయనకు సంచారం చేసిన విధానము కొరకు మనమందరం దేవుని స్తోత్రించుదాము. స్తోత్రం, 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 స్తోత్రం. தொடர்ந்து தேவன் தம்முடைய வார்த்தைகளை கொண்டு நம்மோடு இடபடும்படியாக பேசும்படியாக ஸ்தோத்திரம் பண்ணுவோம். For the Lord to continue to speak to us and deal with us with his words, let us all praise God. கொனசாகించి தேவன் தன வாக்கியமுல மூலமாக மனதில் సంచరించి మనందరితోను தேவன் మాట్లాడునట్లుగా మనమందరం దేవుని స్తోత్రించుదాము. స్తోత్రం, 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 ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அல்லாஹ் நமக்காரோ. Let us be seated. அந்தல் தயசெய்து கூச்சோண்டே.